Hello students, welcome to our YouTube channel. நாம இந்த வீடியோல SSC CGL and CHSL examsல கண்டக்ட் பண்ணக்கூடிய ஸ்கில் டெஸ்ட் டைப்பிங் டெஸ்ட்டை பத்தின A to Z கம்ப்ளீட் டீடைல் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். CGL 2021 உடைய டைப்பிங் டெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் தேதி and 5ஆம் தேதி கண்டக்ட் பண்ண போறாங்க. CHSL எக்ஸாமோட டைப்பிங் டெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதி கண்டக்ட் பண்ண போறாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஸ்கில் டெஸ்ட் டைப்பிங் டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் என்னது, எவ்வளவு மார்க் எடுத்தா டைப்பிங் டெஸ்ட் குவாலிஃபை பண்ணிடலாம், டைப்பிங் டெஸ்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க, எரர் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க, எக்ஸாம்ல என்னென்ன கீபோர்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இது எல்லாமே கம்ப்ளீட்டா நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ நீங்க 2021 ஸ்கில் டெஸ்ட் எழுத போறவங்களா இருந்தாலும் சரி, SSC CHSL அண்ட் நீங்க CGL CHSL 2022 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கவங்களா இருந்தாலும் சரி, 2023 எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண போறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஸ்கில் டெஸ்ட் பத்தின டீடைல்ஸ் சொல்ல போறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ மட்டும் பாருங்க. இந்த வீடியோல கம்ப்ளீட்டா உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட் பத்தின கம்ப்ளீட் நாலேஜ் வந்து கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட்டா பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கரெக்டாக கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் டைப்பிங் டெஸ்ட். இந்த டைப்பிங் டெஸ்ட் பாத்தீங்கன்னா முழுக்க குவாலிஃபைங் தான். ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப் வைப்பாங்க, அதாவது எரர் பர்சன்டேஜ் வைப்பாங்க. அது நீங்க எடுத்தா போதும் நீங்க டைப்பிங் டெஸ்ட்டை குவாலிஃபை பண்ணிடலாம். ஓகேவா? அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் என்ன, ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன எரர் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்கன்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். CGL எக்ஸாமை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எக்கச்சக்க போஸ்ட் உண்டு. இதுல எந்த போஸ்ட்டுக்கு நீங்க வேலைக்கு போனாலும் நீங்க கட்டாயம் டைப்பிங் குவாலிஃபை பண்ணியே ஆகணும். அதை மேண்டேட்டரியா மாத்திருக்காங்க 2022ல இருந்து. ஓகேவா? ஆனா இதுல பாத்தீங்கன்னா டாக்ஸ் அசிஸ்டன்ட், சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டாக்ஸ், சென்ட்ரல் போர்ட் ஆஃப் இன்டைரக்ட் டாக்ஸ், இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய டாக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட் அண்ட் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்காட்டிக்ல இருந்து வரக்கூடிய UDC அண்ட் SSC போஸ்ட். இந்த போஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா நீங்க டைப்பிங்ல எரர் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா வச்சுக்கணும். மற்ற போஸ்ட்டுக்குலாம் பாத்தீங்கன்னா டைப்பிங்கோட எரரை கட் ஆஃப் நீ குவாலிஃபை பண்ணா போதும். CHSL எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா DO போஸ்ட், LDC போஸ்ட் அண்ட் JSO போஸ்ட், இந்த 3 போஸ்ட் தான் CHSL எக்ஸாம்ஸ்ல வரப்போகுது. இனிமேல இருந்து 2022 இருக்கட்டும், 2023 CGL CHSL இருக்கட்டும், CHSL இருக்கட்டும், இதுல இந்த 3 போஸ்ட்டுக்குமே டைப்பிங் நீங்க நிச்சயமா குவாலிஃபை பண்ணி ஆகணும். குவாலிஃபை பண்ணாதான் இந்த 3 போஸ்ட்ல ஒரு போஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? 2021 CHSL பாத்தீங்கன்னா போஸ்டல் அசிஸ்டன்ட், ஷார்ட்டிங் அசிஸ்டன்ட் இருக்கு, அதுக்கும் டைப்பிங் கம்பல்சரி. ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ டைப்பிங் குவாலிஃபைங் தான் பார்த்தாச்சு. ஓகே, டைப்பிங்ல எவ்வளவு மார்க் எடுத்தா குவாலிஃபை பண்ணலாம்? CGL எக்ஸாமோட டைப்பிங்கோட குவாலிஃபைங் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பாத்தீங்கன்னா, அதாவது SC கேண்டிடேட் 7% எரருக்கு கீழே வச்சிருந்தீங்கன்னா டைப்பிங் குவாலிஃபை பண்ணிடலாம். ST கேண்டிடேட் 7% எரர் கீழே வச்சிருந்தீங்கன்னா டைப்பிங் குவாலிஃபை பண்ணிடலாம். OBCக்கு 7%, EWSக்கு 7%, ஜெனரலுக்கு 5%. இந்த பர்சன்டேஜ்க்கு கீழே நீங்க எரர் வச்சிருந்தீங்கன்னா நீங்க நிச்சயமா டைப்பிங்கை குவாலிஃபை பண்ணலாம். இதுக்கு மேல எரர் வச்சிருந்தீங்கன்னா நீங்க டைப்பிங்கை வந்து குவாலிஃபை பண்ண முடியாது. CGL எக்ஸாம்ஸ்ல டைப்பிங் எப்படி கால்குலேட் பண்றதையும் நம்ம இந்த வீடியோல சொல்றோம். ஓகேவா? 2022 CGL எக்ஸாம்ஸோட நோட்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்டோட குவாலிஃபைங் மார்க் பாத்தீங்கன்னா 20%, 25% அண்ட் 30% கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் டைப்பிங் குவாலிஃபைங் பர்சன்டேஜ் இதுதான். ஓகேவா? ஸோ நீங்க இதை மேஜரா வச்சு இதுக்கு மேல எரர் போகாம நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிடணும். எக்ஸாம்ஸ் 2021 அட்டன் பண்ண போறவங்க CGL எக்ஸாம்ஸ்க்கு இந்த பர்சன்டேஜுக்கு மேல எரர் போகாம பாத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது CHSL எக்ஸாம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா எல்லா கேட்டகரியும் 7% எரருக்கு கம்மியா இருக்கணும். ஜெனரலுக்கு பாத்தீங்கன்னா 5% எரருக்கு கம்மியா இருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி டைப்பிங் டெஸ்ட் PA போஸ்ட், SA போஸ்ட், LDC போஸ்ட், JSO போஸ்ட், JSA போஸ்ட், இந்த போஸ்ட்டுக்குலாம் பாத்தீங்கன்னா எரர் வந்து 10% எரருக்கு கம்மியா இருக்கணும். ஜெனரலா இருந்தீங்கன்னா 7% எரருக்கு கம்மியா இருந்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் குவாலிஃபை பண்ணிடலாம். இது பாத்தீங்கன்னா CHSL எக்ஸாமோட டைப்பிங் டெஸ்டோட குவாலிஃபைங் மார்க் ப்ரீவியஸ் இயர்ல, இது CGL எக்ஸாம்ஸோட டைப்பிங் டெஸ்ட் குவாலிஃபைங் மார்க் ப்ரீவியஸ் இயர்ல. ஓகேவா? இந்த பர்சன்டேஜ்க்கு கீழே இருந்தீங்கன்னா நிச்சயம் டைப்பிங் டெஸ்ட் குவாலிஃபை பண்ணிடலாம். இப்போ CGL அண்ட் CHSL டைப்பிங் டெஸ்டோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்துடலாம். CGL எக்ஸாமோட டைப்பிங் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15 நிமிஷம் டைப்பிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க, அந்த பேராவை நீங்க 15 நிமிஷத்துல டைப் பண்ணி முடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த பாத்தீங்கன்னா 2000 கீ டிப்ரெஷன் உள்ள பேரா வந்து கொடுத்துருவாங்க. இந்த 2000 கீ டிப்ரெஷன் என்ன அர்த்தம்னா, இப்போ இங்க பாருங்க, ஒன் டேட்டான்னு கொடுத்துருக்குமா, இதுல எத்தனை கீ இருக்கு பாருங்க. 1 2 3 ஸ்பேஸ் 4 5 6 7 8. இது இந்த ஒன் டேட்டா இதுல பாத்தீங்கன்னா 8 கீ டிப்ரெஷன் இருக்கு. ஓகேவா? கீ டிப்ரெஷன்னா ஒரு லெட்டர்னா ஒரு கீ டிப்ரெஷன் அர்த்தம். அதாவது கீபோர்ட்ல இருக்கக்கூடிய எல்லா பட்டனும் பாத்தீங்கன்னா கீன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நீங்க ஒரு பட்டனை கிளிக் பண்றீங்கன்னா ஒரு கீ டிப்ரெஷன், ரெண்டாவது பட்டன் கிளிக் பண்றீங்கன்னா மூணாவது கீ டிப்ரெஷன். இப்போ இந்த ஒன் டேட்டாவை அடிக்கிறதுக்கு எத்தனை கீ அமைக்க வேண்டியதா இருக்கும்? 1 ONE 3 கீ, டேட்டா 4 கீ, இடையில ஒரு ஸ்பேஸ் விடுறோம், அதுவும் ஒரு கீ ஸ்பேஸ் பிரஸ் பண்றோமா, ஸோ 1. மொத்தம் 8 கீ நம்ம அடிக்கணும். 8 கீ டிப்ரெஷன் பண்ணாதான் ஒன் டேட்டாங்கிறது வந்து நமக்கு கிடைக்கும். கரெக்டா? அதே மாதிரி 2000 கீ டிப்ரெஷன், 2000 லெட்டர் அடிக்கிற மாதிரியான
ஒரு பேரா தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை 15 நிமிஷத்துல நீங்க டைப் அடிச்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுதான் சிஜிஎல் எக்ஸாமுடைய டைப்பிங்கோடைய பேட்டர்ன். சிஹெச்எஸ்எல் எக்ஸாம் வந்தீங்கன்னா டிஓ போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் டைப்பிங் வந்து கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2200 கீ டிப்ரெஷன் உள்ள பேரா வந்து தருவாங்க. அதே இது டைப்பிங் டெஸ்ட் எல்டிசி ஜேஎஸ்ஏ போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் டைப்பிங் அடிக்கிற மாதிரியான பேரா தருவாங்க. 1750 கீ டிப்ரெஷன் உள்ள பேரா வந்து 1750 கீ டிப்ரெஷன் உள்ள பேரா வந்து டைப் அடிக்கிற மாதிரி தருவாங்க. இதான் சிஹெச்எஸ்எல் எக்ஸாமுடைய டைப்பிங் பேட்டர்ன். ஓகேவா? இது வரப்போற இயர்க்கானது 2022 அண்ட் 2023 சிஜிஎல் எக்ஸாம்ஸ்க்கான டைப்பிங் பேட்டர்ன் இதான். 2022 2023 சிஹெச்எஸ்எல் எக்ஸாமோட டைப்பிங் பேட்டர்ன் இதுதான். இப்போ எக்ஸாம் எழுத போறவங்களோட டைப்பிங் பேட்டர்ன் எதுவுமே நம்ம இந்த வீடியோல ஷேர் பண்ணிப்போம். ஓகேவா? ஓகே. ஸோ டைப்பிங் டெஸ்டோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். சிஸ்டத்துல தான் வந்து உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. டைப்பிங் டெஸ்ட் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இருக்கும். இதில் எவ்வளோ டைம் நீங்கள் டைப்பிங் பண்ண போகிறாங்கிற அந்த டைம் ஓடும். என்ன லாங்குவேஜில் டைப்பிங் பண்ண போறீங்கிறத இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் பேரா ஓடும். இந்த பேராவை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் பேக் ஸ்பேஸ் அமைக்கிக்கலாம். இந்த கீஸ் எல்லாமே அமைக்கிக்கிடலாம். ஓகேவா? நீங்கள் அந்த நான் இப்போ நிறைய டைம் பேக் ஸ்பேஸ் அமைக்கிருக்கேன். நிறைய தப்பு விட்டுருக்கேன். பேக் ஸ்பேஸ் அமைக்கி நான் சரி பண்ணியிருக்கேன். எனக்கு எரர் ரொம்ப வருமா? கிடையாது. இந்த கொடுத்துருக்கக்கூடிய டைம்ல முடியும் போது ஃபைனலா சப்மிட் நீங்க பண்ணணும். ஃபைனல் சப்மிட் பண்ணும்போது உங்க பேரா எப்படி இருக்கோ அதை தான் எவாலுவேட் பண்ணுவாங்க. அதுக்குள்ள நீங்க எத்தனை டைம் பேக் ஸ்பேஸ் அமைக்கி திரும்ப டைப் பண்ணியிருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்படிதான் இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்றத பார்த்துலாம். ஓகேவா? ஓகே. சிஹெச்எஸ்எல் எக்ஸாம் 2021 சிஹெச்எஸ்எல் எக்ஸாமோட டைப்பிங் டெஸ்டோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேவா? இங்கிலீஷ் டைப்பிங் பார்த்தீங்கன்னா 3500 கீ டிப்ரெஷனோட வரப்போகுது. சிஹெச்எஸ்எல் 2021ல மொதல் 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா மோக் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? மொதல் 10 நிமிஷம் மோக் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பேரா இருக்கும். அது நீங்க டைப்பிங் அடிச்சு பார்த்துக்கணும். ஏன்னா உங்களோட மவுஸ் உங்களோட கீபோர்டு எல்லாம் கரெக்டா இருக்கான்றதை செக் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் பிரேக் தருவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் டைப்பிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த 3 செக்ஷனா வந்து நடக்கும். ஓகேவா? இப்போ சிஹெச்எஸ்எல் எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்களா? டைப்பிங் டெஸ்டா 3500 கீ டிப்ரெஷனா 26 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. டைப்பிங் வந்து 10 நிமிஷம் தான். மொதல் 10 நிமிஷம் மோக் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்த 3 நிமிஷம் பிரேக்கு. அடுத்த 10 நிமிஷம் உங்களுக்கு ஆக்சுவல் டைப்பிங் நடக்கும். அடுத்த 3 நிமிஷம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் வெரிஃபிகேஷன் வந்து போனாங்க. மொத்தம் 26 நிமிஷம் வந்து நடக்கும். ஓகேவா? எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா ஸ்கிரைப் டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு எக்ஸ்ட்ராவா 5 நிமிஷம் வந்து உண்டு டைப்பிங்ல. ஓகேவா? ஓகே. இப்போ டைப்பிங் அண்ட் டேட்டா என்ட்ரி டெஸ்ட் எழுதுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 44 நிமிஷம் நடக்கும் டைப்பிங் டெஸ்ட். மொதல் 10 நிமிஷம் மோக்கு, அடுத்த 3 நிமிஷம் பிரேக்கு, அடுத்த 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆக்சுவல் டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். 3 நிமிஷம் பிரேக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான டைப்பிங் டெஸ்ட் நடக்கும் 15 நிமிஷம். அதுக்கப்புறம் 3 நிமிஷம் வெரிஃபிகேஷனு. ஸோ 44 நிமிஷம் நடக்கும். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 10 நிமிஷம் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது டைப்பிங் பிளஸ் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிறவங்களுக்கு இப்படி வந்து டைப்பிங் வந்து நடக்கும். இதுதான் டைம் டிஸ்ட்ரிபியூஷன். டைப்பிங் டெஸ்ட் இப்படி தான் நடக்கும். சிஜிஎல் எக்ஸாம்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட் 15 நிமிஷம். மொதல் 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோக்கு, அடுத்த 3 நிமிஷம் பிரேக்கு, அடுத்த 15 நிமிஷம் தான் பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. கடைசி 3 நிமிஷம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் வெரிஃபிகேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. உங்களோட எக்ஸாம்ஸ்ல கொடுத்துருப்பாங்க இவ்வளோ டைமிங் வந்து உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோன்ட்டு. ஆனால் டைப்பிங் டெஸ்ட்ங்கிறது 15 நிமிஷம் தான். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் மோக்கு, பிரேக்கு, டைப்பிங் டெஸ்ட், அதுக்கப்புறம் செல்ஃப் வெரிஃபிகேஷன். இப்படி தான் டைப்பிங் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இதுதான் உங்களுக்கு பேராவா தருவாங்க. இது வந்து சிஹெச்எஸ்எல் உடைய ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ல கேட்டக்கூடிய டைப்பிங் உடைய பேரா. ஓகேவா? இப்படி தான் பேரா இருக்கும். இந்த பேரா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த பேராவை நீங்க வந்து இந்த இடத்துல வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேரால எவ்வளோ ஸ்பேஸ், எவ்வளோ கீ டிப்ரெஷன் இருக்கோ அதே அளவுக்கான ஸ்பேஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஒருவேளை நீங்க அடிச்ச பேராவே திரும்ப அடிச்சிட்டீங்க, அடிச்ச லைனே இப்போ ஒன் ஆஃப் த இந்த பேரா அட்வான்டேஜ் இது ஒரு டைம் அடிச்சுட்டு திரும்ப ஒன் ஆஃப் த அதோட லைனை திரும்ப அடிச்சு வச்சிங்கன்னா கடைசியில் ஒரு லைன் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லாமல் போகும். காரணம் நீங்க ஆல்ரெடி ஒரு லைனை எக்ஸ்ட்ராவா அடிச்சனால. இது வந்து ஒரு நல்ல ஃபீச்சர். உங்களால செக் பண்ணிக்கிட முடியும் எங்க நம்ம தப்பு பண்ணிருக்கோம்னு ஒரு டைம் கோ த்ரூ பண்ணிக்கிட முடியும். இது நல்ல ஃபீச்சர். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்க ஸ்பேஸ் அதிகமா விட்டீங்க. இப்போ ஆண்டு மச்சு இடையில ஒரு ஸ்பேஸ் இருக்கா, நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டீங்கன்னா ஃபைனலா ஒரு லெட்டர் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லாம போகும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த பேரா என்ன ஸ்பேஸ் விட்டு என்ன கீ டிப்ரெஷனோட கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்க அடிக்கிறதுக்கு இடம் இருக்கும். எக்ஸ்ட்ராவா ஒரு லைன் அடிச்சாலோ இல்லைன்னா எக்ஸ்ட்ராவா ஸ்பேஸ் விட்டாலோ கடைசி லைன் அடிக்கிறதுக்கு, கடைசி சில லெட்டர்ஸ் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லாம போகும். அந்த சமயத்துல நீங்க எங்க மிஸ்டேக் பண்ணிருக்கீங்கன்ற செக் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சார் நான் வந்து டைப்பிங் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து
கேபிட்டல் ஓக்கு பதிலாக நான் ஸ்மால் ஓ போட்டிருக்கேன், இங்க போத்துக்கு பதிலாக போச்சின்னு போட்டுட்டேன், இதை நான் சரி பண்ணிக்கிட முடியுமா, பேக் ஸ்பேஸ் வந்துக்கலாமா, எக்ஸ் நீங்க 100 டைம் 1000 டைம்ஸ் நீங்க பேக் ஸ்பேஸ் வந்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஃபைனலா உங்களோட எக்ஸாம் 15 நிமிஷமா, 15 நிமிஷத்தோட முடிவில் டைப் அடிச்சுட்டு சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு இது இருக்கும் தெரியுமா, அதை தான் எவாலுவேட் பண்ணாங்க. அது வரைக்கும் நீங்க எத்தனை டைம் பேக் ஸ்பேஸ் போய் நீங்க எடிட் பண்ணிக்கிடலாம், பிரச்சனையே கிடையாது. அதனால எந்தவித எரருமே வந்து உங்களுக்கு ஆட் ஆகாது. ஓகேவா? அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சார் நான் ஒரு லைனை விட்டுட்டா என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. எரர் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, நீங்க எத்தனை எரர் பண்ணிருக்கீங்க, டோட்டல் லெட்டர் கீ டிப்ரெஷன், இப்போ 1750, இப்போ சிஜிஎல் எக்ஸாமா, சிஜிஎல் எக்ஸாம்ஸ்ல பாத்தீங்கன்னா எத்தனை கீ டிப்ரெஷனோட வருது பாருங்க. ஓகே ரைட், ஓகே சிஜிஎல் எக்ஸாம் பாத்தீங்கன்னா 2000 கீ டிப்ரெஷனோட வருது. ஓகேவா? ஸோ 2000 கீ எத்தனை தப்பு பண்ணிருக்கீங்க இன்ட்டு 100, இப்படிதான் எரரை வந்து கால்குலேட் பண்ணலாம். இப்போ 2000 கீயும் தப்பா போட்டீங்க, அப்போ 2000 கட் ஆகும், 100% எரர்னு வந்துடும். ஓகேவா? இப்போ ஒரு 50 கீ தான் தப்பு பண்ணிருக்கீங்க, ஸோ 50/2000 இன்ட்டு 100, இப்படி எரர் வந்து கால்குலேட் பண்ணாங்க. எப்படி இந்த 50 எப்படி இந்த எரர் கால்குலேட் பண்றாங்க அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ எரர் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, எரர்ல 2 வெரைட்டி இருக்கு, ஃபுல் எரர் அண்ட் ஹாஃப் மிஸ்டேக். முதல்ல ஃபுல் மிஸ்டேக் வந்து பார்த்துலாம். ஃபுல் மிஸ்டேக்னா என்னன்னா, கம்ப்ளீட்டா ஒரு வேர்டை நீங்க ஸ்கிப் பண்றது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்க பாருங்க, இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தான வீடியோவா இருக்கும், ஆனா உங்களுக்கு கம்ப்ளீட் நாலேஜ் தர்றதுக்காக. ஓகேவா? ஸோ இப்போ பெனிஃபிட் ஆஃப் ரெகுலர் இருக்கா, நான் இப்போ இந்த ஆஃப்ங்கிற ஒரு வேர்டை வந்து நான் விட்டுட்டேன். ஓகேவா? பெனிஃபிட்னு போட்டுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு, பெனிஃபிட்னு போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு ரெகுலர்னு ஆரம்பிச்சிட்டேன், நான் ஆஃப்ங்கிறத விட்டுட்டேன். இப்போ இந்த ஆஃப்ங்கிறது ஒரு வேர்டு கரெக்டா, ஸோ இது கம்ப்ளீட் எரர்ல ஃபுல் எரர்ல வந்து வரும். எரர் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, இங்க பாருங்க, பெனிஃபிட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், ஆஃப்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், அதுக்கப்புறம் ரெகுலர்னு வந்திருக்கு. ஓகேவா? நான் பெனிஃபிட் அடிச்சிட்டேன், ஒரு ஸ்பேஸ் அடிச்சிட்டேன், ரெகுலர்னு அடிச்சிட்டேன், அப்ப நான் என்னெல்லாம் விட்டுருக்கேன், ஆஃப் விட்டுருக்கேன், ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்கேன். கரெக்டா? அப்ப ஆஃப் ஸ்பேஸ் எவ்வளவு வருதுன்னு பாருங்க, கீ டிப்ரெஷன் O1 2 ஸ்பேஸ் 1 3, மொத்தம் 3 கீ நீ அடிக்காம விட்டுருக்கேன், அப்போ எரர் 3. ஓகே, ஸோ இதுதான் ஃபுல் எரர். ஓகேவா? ஸோ இப்போ நான் அட்வான்டேஜ் விட்டுட்டேன், ஓனுக்கு அப்புறம் டைரக்டா ஒரு ஸ்பேஸ் விட்டு ஓனுக்கு அப்புறம் டைரக்டா நான் கமா போட்டுட்டேன், அட்வான்டேஜ் நான் அடிக்கவே இல்லை. அப்ப இங்க பாருங்க, அட்வான்டேஜ் என்னங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 கீ நான் அடிக்கிறேன். அப்ப ஆல்ரெடி நான் இந்த ஆஃப் பிளஸ் ஸ்பேஸ் இந்த அட்வான்டேஜ் நான் அடிக்கிறேன் 10 கீ, அப்போ 13 எரர். இப்படி கால்குலேட் பண்ணி ஃபுல் எரரா இருக்கா எல்லா எரரையும் கால்குலேட் பண்ணி அந்த எரர் டிவைட் பை 2000 இன்ட்டு 100, இப்படிதான் எரர் வந்து கால்குலேட் பண்ணாங்க. இது எரர், ஃபுல் எரர். ஓகேவா? இப்போ ஃபுல் எரர்ல நிறைய டைப் இருக்கு. முதல்ல ஒரு வேர்டையே ஸ்கிப் பண்றது, இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேர்டுக்கு பதிலா இன்னொரு வேர்டு போடுறது. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ வந்து எஃபெக்டிவ் ஃபார் இமீடியட் ரிசல்ட்ஸ் இருக்கா, எஃபெக்டிவ் ஃபாருக்கு பதிலா நான் ஆஃப் போட்டுட்டேன். இப்போ ஆஃப் போட்டா என்ன ஆகுன்றத பாருங்க, இப்போ நான் ஃபாருக்கு பதிலா ஆஃப் போட்டேன், ஸோ இங்க ஸ்பேஸ் கரெக்டா விட்டுட்டேன், ஆஃப் போட்டு இங்கேயும் ஸ்பேஸ் கரெக்டா விட்டேன். இப்போ நான் ஃபாருக்கு பதிலா ஆஃப் போட்டேன், அப்போ எவ்வளவு எரர் விட்டுருக்கேன், நான் 3 எரர் விட்டுருக்கேன். ஸோ அப்போ 3 இதுவுமே ஃபுல் எரர்ல வரும். ஓகேவா? அதாவது ஒரு வேர்டை நீங்க அடிக்காம விட்டுட்டீங்கன்னா ஃபுல் எரர். நான் எரர் எப்படி கால்குலேட் பண்றதுன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். கரெக்டா? ஸ்பேஸோட சேர்த்து தான் கால்குலேட் பண்ணணும். ஓகேவா? ஓகே, ஸோ நான் ஃபுல் எரர், வேர்டை விட்டுட்டேன்னா ஃபுல் எரரு, ஒரு வேர்டுக்கு பதிலாக இன்னொரு வேர்டை போட்டுட்டேன்னா ஃபுல் எரரு, ஒரு வேர்டை நானா ஓனா போட்டுட்டேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஓகே, ரெடியூஸ்ட் மொபைலிட்டி இருக்கா, நான் ரெடியூஸ்ட் ஆஃப் மொபைலிட்டின்னு போட்டுட்டேன். இப்போ ஆஃப் இங்கே தேவையே இல்லை, நான் போட்டேன், அது ஃபுல் எரர்ல வந்து வரும். ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணாலும் அது ஃபுல் எரர்ல கவுண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஸ்பெல்லிங் இதுதான் கரெக்டான இதா, நான் டபுள் எல் போடுறது அப்படின்னா இது ஃபுல் எரர்ல வந்து வரும். இது ரொம்ப நல்லா நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தது அடிச்ச வேர்டே திருப்பி அடிச்சுக்கிறது, ஐ ஷால் பி கிரேட்ஃபுல்னு வரணும், நான் ஷால 2 டைம் அடிச்சிருக்கேன், அப்போ இது ஃபுல் எரர் வந்து வரும். ஓகேவா? அடுத்தது இன்கம்ப்ளீட் வேர்ட், நான் இங்க பாருங்க எரர் ஓகே ஃபாலோயிங் இருக்கா, நான் ஜி அடிக்காம விட்டேன், அப்போ இதுவுமே ஃபுல் எரர். இதுதான் 6 டைப். அந்த 6 டைப்ல பாத்தீங்கன்னா ஃபுல் எரரை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது ஃபுல் எரர் கால்குலேட் பண்றது. ஓகேவா? அடுத்தது ஹாஃப் எரர். ஹாஃப் எரர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஹாஃப் எரர் பாத்தீங்கன்னா ஸ்பேஸ், நீங்க ஸ்பேஸ் விடாம போயிட்டீங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐ ஹேவ் எப்படி வரணும், ஐ ஒரு ஸ்பேஸ் ஹோப், ஐ ஹோப். ஓகே, ஐ ஹோப் இது வந்து ஒரு வேர்டு. ஓகேவா? ஸோ ஐ ஒரு ஸ்பேஸ் ஹோப், இப்படிதான் வரணும். நான் இப்போ ஹை ஹோப்னு அடிச்சிட்டேன், அப்போ இது பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் எரர், இதை ஹாஃப் எரரா கால்குலேட் பண்ணுவாங்க. எரர் பாருங்க, 1 2 3 4 5 எரர் இருக்கு.
half errorங்கப்போ divided by 2 2.5 2.5ங்கிற எரர் ஓகேவா. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டா ஆட் ஆகிட்டே இருக்கும். ஃபுல் எரர் ஆட் பண்ணி முடிச்சுட்டு ஹாஃப் எரர் 13 2.5 15.5 இப்படி எரர் கால்குலேட் பண்ணிட்டே வரணும் ஓகேவா. ஸோ இதான் ஹாஃப் எரர். ரொம்ப அதிகமான ஸ்பேஸ். இப்போ 2 ஸ்பேஸ் நான் விட்டுட்டேன். 1 2 3 4 5 6 7 அப்போ 7/2 3.5 ஹாஃப் எரர்ல ஆட் ஆகும் ஓகேவா. ஸ்பேஸ் விடுறது. அடுத்த ராங் கேபிட்டலைசேஷன். இப்போ இங்க பாருங்க. ஓகே, ஸோ த ஃபாலோயிங் எரர்ஸ் இருக்கா, நான் இந்த ஈயை கொஸ்டின்ல ஸ்மால் இ கொடுத்துருக்காங்க, நான் கேபிட்டல் இ கொடுத்தேன். அப்போ அது ஃபுல் எரர். 1 2 3 4 5 6 6 ஸோ 6 டிவைட் பை 2 3 ஹாஃப் எரரு. இந்த மாதிரி கால்குலேட். பஞ்சுவேஷன் மார்க், கமா, ஃபுல் ஸ்டாப்பு, அப்பாஸ்ட்ரோஃபிஸ் மாஸ், கமா இதெல்லாம் வந்து போடலன்னா அது ஹாஃப் எரர் ஓகேவா. அடுத்த டிரான்ஸ்போசிஷன், அதாவது ஐ ஹோப் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஹாஃப் எரர்ல வந்து வரும். ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணும். அடுத்து பேராகிராஃபிக் எரர் என்னன்றதை பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நம்ம காமிச்சிருந்தோம் மாடல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்றது பார்த்தீங்களா. இப்படி தான் இருக்கும். ஒரு சில டைம்ல உங்களுக்கு ஒரு பேரா, அது கீழே ஒரு பேரா, அது கீழே ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்க டேப் கீ ப்ரெஸ் பண்ணி தான் அடுத்த பேராக்கு வரும். அது தவிர்த்து நீங்க ஸ்பேஸை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா அதையுமே ஹாஃப் எரர்ல கால்குலேட் பண்ணுவாங்க. இப்படிதான், இதான் 2 டைப்பு உங்களுக்கு எரரை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க ஓகேவா. ஸோ இதுதான். இப்போ அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், எரர் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டா, நான் ஹாஃப் ஃபுல் எரர், ஹாஃப் எரர் இது எல்லாமே கால்குலேட் பண்ணி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து நான் 100 எரர் வந்திருக்கு. ஃபுல் எரர் ஹாஃப் எரர்லாம் கால்குலேட் 100 எரர் வந்துருக்கு. அப்போ 2000 கீ 100 கீ வந்து தப்பு வந்துருக்கு. அப்போ 100. ஸோ 20 20 0 0. அப்போ என்னோட எரர் பர்சன்டேஜ் எவ்வளோ? 5% ஓகேவா. இப்படி தான் உங்களோட எரர் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணணும். இப்போ 5% எரர் வந்திருக்கு. இப்போ நீங்கள் 200 கீ டிப்ரெஷன் தப்பு விட்டுருந்தீங்கன்னா 200/2000 × 100 இப்படி தான் நீங்கள் எரர் வந்து கால்குலேட் பண்ணணும் ஓகேவா. ஓகே, ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட், சார் நான் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு லைனையே விட்டுட்டேன். அப்போ லைனை விட்டுட்டேன், அந்த லைனில் எத்தனை கீ டிப்ரெஷன் இருக்குன்னு எண்ணுங்க. லைனை விட்டுட்டீங்க, எத்தனை கீ டிப்ரெஷன் இருக்குன்னு எண்ணி அதை 2000ஆல டிவைட் பண்ணணும். மொத்த எரரையும் அந்த லைனையே விட்டுட்டீங்க அந்த எரர். ஸோ அதெல்லாம் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா குவாலிஃபை பண்ணுறது கஷ்டமாயிடும். அதனால லைனை விட்டுட்டீங்கன்னா குவாலிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும் ஓகேவா. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம் 1 டேட்டாலேயே 8 கீ இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த லைனை கம்ப்ளீட்டாக விட்டுறேன், எத்தனை கீ வரும் பாரு, கிட்டத்தட்ட ஒரு 70-80 கீ இருக்குமா, 70-80 கீ இருக்கு. ஸோ இந்த பேரால நான் ஒரு நிறைய தப்பு விட்டுருக்கேன். அதில் ஒரு 100 கீ தப்பு விட்டுருக்கேன். 180 2000 × 100 குவாலிஃபை பண்ணுறது கஷ்டமா இருக்குமா ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க. அதனால இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபுல் சென்டென்ஸ் விடுறதை வந்து நீங்கள் தவிர்த்துடணும் ஓகேவா. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்கு தெரியுமா, ஃபுல் ஸ்டாப் வச்சதுக்கப்புறம், கமா வச்சதுக்கப்புறம், அப்பாஸ்ட்ரோஃபி மார்க் வச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பேஸ் தான் விடணும் ஓகேவா. 1 ஸ்பேஸ் தான் விடணும். நிறைய இன்ஸ்டிடியூஷன்ல நம்ம டைப்பிங் பண்ணும்போது 2 ஸ்பேஸ் விட சொல்லுவாங்க. ஆனால் எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஸ்டாப்பு, கமா, இதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பேஸ் தான் விடும். ஃபுல் ஸ்டாப் வைக்கிங்களா, ஃபுல் ஸ்டாப்க்கு அப்புறம் ஒரே ஒரு ஸ்பேஸ் தான் விடணும். கமாக்கு அப்புறம் ஒரே ஒரு ஸ்பேஸ் தான் விடணும். இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடியது. அப்படி தப்பு பண்ணீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு சென்டென்ஸ்ல 5 ஃபுல் ஸ்டாப் வருது, நான் இப்போ 5 இடத்துல 2 ஸ்பேஸ் விட்டுட்டேன், 2 ஸ்பேஸ். அப்போ எத்தனை எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் விட்டுருப்பேன்? 5 எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் விட்டுருப்பேன் கரெக்டா. 5 ஃபுல் ஸ்டாப் வருது, ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்புக்கு நான் 2 ஸ்பேஸ் விட்டுருக்கேன். ஆனால் நான் விட வேண்டிய ஸ்பேஸ் ஒரு ஸ்பேஸ் தான். 5 ஸ்பேஸ் விட வேண்டிய இடத்துல நான் 10 ஸ்பேஸ் விட்டுருக்கேன்னா லாஸ்ட்டாக எனக்கு ஒரு 5 லெட்டர்ஸ் அடிக்கிறதுக்கு எனக்கு இடம் இருக்காது. ஏன்னா அதை நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். புரியுதா இப்போ? அதனால தான் சொன்னோம், எக்ஸ்ட்ராவா ஸ்பேஸ் விட்டிங்கன்னா கடைசியில் சில வேர்டு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இருக்கா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 5 ஸ்பேஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன். அப்போ ஒரு பாடி ப்ளஸ் டாட் இது வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இருக்காது. காரணம் நான் இடையில வந்து நிறைய ஸ்பேஸ் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் அடித்த சென்டென்ஸையும் திருப்பி அடிச்சு வச்சிட்டேன்னா ரிமைனிங் அடிக்கிறதுக்கான இடத்த நான் ஆல்ரெடி ஆக்குபை பண்ணிட்டேன். ஸோ அதனால எனக்கு ரிமைனிங் அடிக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்போ நான் தப்பு பண்ணியிருக்கேன்ட்டு அகைன் ஒரு செக் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்கும் ஓகேவா. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேவா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக் ஸ்பேஸ் எத்தனை டைம் வேணாலும் அடிச்சுக்கிடலாம், அதில் வந்து பிரச்சனையே கிடையாது ஓகேவா.
ஓகே. ஸோ இப்போ எரர் கால்குலேட் பண்றது பேக் ஸ்பேஸ் எத்தனை டைம் வேணாலும் அடிச்சுக்கலாம், நீங்க எத்தனை டைம் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம் கொடுத்துருக்கக்கூடிய டைமுக்குள்ள. எக்ஸாம் 15 நிமிஷமா 15 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எடிட்டே பண்ண முடியாது. ஓகேவா? மவுஸ் அலவுட் எல்லா கீயும் பிரஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து டைப்பிங் அண்ட் கம்ப்யூட்டருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டுக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்துருக்கோம். ஓகே. ஸோ இப்போ தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஓகேவா? ஓகே. ஸோ நீங்க டைப் படிக்க போயிட்டீங்க, அந்த 10 நிமிஷம் மோக் டெஸ்ட் தராங்க தெரியுமா, அதுல நீங்க எல்லா கீயும் ஒழுங்கா ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா 10 நிமிஷம் மோக் முடிஞ்சு அடுத்த 3 நிமிஷம் இருக்கா, அந்த 3 நிமிஷம் பிரேக் இருக்கா, அதுக்கப்புறம் நீங்க ஒரு அடிக்கீங்களா, அதான் உங்களை எவாலுவேட் பண்ண போறது. அதுல ஒருவேளை நீங்க மோக் டெஸ்ட் போடும்போது ஏதாவது கீ ஒர்க் ஆகலைன்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணி சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆக்சுவல் டைப்பிங் அப்போ வந்து 10 நிமிஷத்துல பிரச்சனையே வராது. ஒருவேளை ஃபர்ஸ்ட் மோக் டெஸ்ட் அப்போ இந்த 10 நிமிஷத்துல நீங்க ஒழுங்கா டைப் படிக்கல, எல்லா கீஸையும் செக் பண்ணி பார்க்கலங்கிற பட்சத்துல ஆக்சுவல் டைப்பிங்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சிஸ்டத்தை கீபோர்டை மாற்ற முடியாது. அதனால அந்த 10 நிமிஷம் இதை வந்து ரொம்ப நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கிடணும். ஓகேவா? பேக் ஸ்பேஸு, ஆரோ கீ இதெல்லாம் எத்தனை டைம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லிட்டோம் நம்புகிறோம். டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு 5 எக்ஸ்ட்ரா மினிட் வந்து தருவாங்க, அதனால பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஓகே. ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கட்டாயம் லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஆல் தி பெஸ்ட்.